எயிட்டிஸ் 90s கிட்ஸோட ஃபேவரட் பூ இந்த கனகாம்பரம். அவ்வளோ விரும்பி வைப்பாங்க. கனகாம்பரமும் மல்லிகைப்பூவும் சேர்ந்து வைப்பாங்க. இந்த மாதிரி வச்சுருக்கீங்களா? இப்போ யாரும் பெருசாக இதை விரும்பி வைக்கிறதில்ல. இருந்தாலும் இதோட கலரு மலரும் நினைவுகளும் எப்போதும் நிறைய பெண்களுக்கு மறக்காது. சின்ன வயசில் இந்த மாதிரி நீங்களும் வச்சுருக்கீங்களா? இல்லை நம்மளோட அம்மாக்கள் வச்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அனுபவம் இருந்தாலும் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.